வெல்கம் டு கமலிஸ் பாரிஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு கிறிஸ்பியான KFC ஃப்ரைட் சிக்கன் தான். அதை எப்படி நம்ம வீட்லயே உள்ள இன்கிரிடியன்ட்ஸ் வச்சு சிம்பிளா டேஸ்டியா செய்ய போறோம் தான் பார்க்க போறோம். வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். KFC சிக்கன் செய்யறதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதை தோலை நல்லா நீக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவி தண்ணி நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் இது தனியாத்தூள் மல்லிப்பொடி 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மஞ்சள் தூள் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மிளகாய் தூள் 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு 2 டேபிள் ஸ்பூனு, மிளகுத்தூள் 2 டேபிள் ஸ்பூனு, மைதா 1 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். சோள மாவு பார்த்தீங்கன்னா 1/2 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இது பால் 250 மில்லி எடுத்துருக்கிறேன் 1 கப் அளவுக்கு. எலுமிச்சம்பழம் 1 எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். முட்டை 1, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கன் பீஸை நம்ம நல்லா இந்த நீட்ட வாட்டத்தில் உள்ள நல்ல பீஸு இந்த அளவுக்கு கீரல் போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம அந்த ஜூஸ்லாம் அதில் இறங்கும், மசாலா ஜூஸ்லாம். 2-3 கீரல் போட்டுக்கலாம். அது மாதிரி பாருங்க, நல்லா இந்த மாதிரி எங்கெங்க சதவம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலலாம் நல்லா கீரல் போட்டுங்க. இப்போ சிக்கனை ஊற வைக்கிறதுக்கு நம்ம பட்டர் மில்க் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு அதில் பாலை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அதில் உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த 1 எலுமிச்சம்பழம் தண்ணியை அதில் ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு முட்டையும் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம சிக்கனில் மசாலாலாம் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனில் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தோம், அதை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா மிளகுத்தூளில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா சீரகத்தூளில் கொஞ்சம் போட்டுக்கிறோம். அப்புறம் மிளகாய் தூளில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சதை அப்படியே போட்டுக்கிறோம். இப்போ மஞ்சள் தூளை இதில் பாதி அளவுக்கு எடுத்து போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதில் இப்போ இந்த மசாலா நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை பட்டர் மில்கில் சேர்த்துக்கலாம். நம்ம மீதி எடுத்து வச்சுருக்கிற மசாலா தூள்லாம் கோட்டிங் எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நல்லா இதில் பிசைஞ்சிட்டு சிக்கனில் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பட்டர் மில்கில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், நான் எல்லா பீஸஸும் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மசாலாவை அதில் சேர்க்குறேன். இந்த பீஸும் இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம், நீட்டமாக கட் பண்ணி. அப்போ தான் நல்லா மசாலா உள்ளே இறங்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், நம்ம சிக்கன் பீஸில் மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம இப்போ பட்டர் மில்கில் எடுத்து போட போகிறோம். இப்போ இதை நல்லா இதில் சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கலாம். இப்போ இதை நம்ம கிட்டத்தட்ட 3 to 4 மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மைதாவை இதில் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இது சோள மாவு, அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். இது அரிசி மாவு, அதையும் வச்சுக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் சீரகப்பொடி, அதையும் போட்டுக்கிறோம். இது மிளகாய் பொடி எடுத்து வச்சுக்கலாம். தேவையில்லாதவங்க கம்மி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறோம். அதுலேயும் நம்ம போட்டிருக்கிறோம், அதனால் இதில் கொஞ்சம் சேர்த்தா போதும். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கையால் பிசைங்கன்னா தான் நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் இருக்கும். இப்போ இதை நல்லா கையால் பிசறி விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா சிக்கனை இதில் போட்டு நம்ம எடுக்கலாம். இப்போ சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. ஒரு 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுத்துருக்கிறேன்.
இப்போ அதை மேலே கோட்டிங் கொடுத்துட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கோட்டிங் கொடுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ திரும்ப அதே பட்டர் மில்கில் நினச்சிட்டு இன்னொரு கோட்டிங் ஒன்று கொடுத்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெயை நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகிடுச்சு. கொஞ்சம் நல்லா எண்ணெய் சூடு ஏறணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் நம்ம ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா போடலாம். கொஞ்சம் இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கணும்னா மீடியம் ஹீட்டில் வச்சு பொரிக்கலாம். அப்போ தான் கறி நமக்கு உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்க, சூப்பரான KFC சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்குது. இப்போ இதில் காரம் அதிகம் தேவைப்படுறவங்க நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கம்மியாக வேணும்னா நான் போட்டிருக்க அளவோட இன்னும் கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இதை நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். இப்போ வாங்க எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்குது. நல்லா காரமாக டேஸ்டியாக இருக்குது. இல்லை நீங்கள் மிளகுத்தூள் வேணால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.